ஒரு பக்கம் அரசனின் மகள், இன்னொரு பக்கம் கவிஞனின் மகன் கண்ட கணமே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. காதல்னு வந்துட்டாலே அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சோதனை தானே. அவனுடைய காதலை சோதனை பண்ண அவனுடைய காதலி இருக்கும் சபையிலேயே அவளை பற்றியோ இல்லை காதலை பற்றியோ பாடாமல் இருந்தா எப்படிங்க இருக்க முடியும்? 100 பாட்டையும் பாடி கடைசியில் அவனுடைய காதலி பற்றியும் பாடி காதல்லையும் சோதனையிலையும் ஜெயிச்சிட்டேன்னு நினச்சான். இருந்தும் அவனுடைய காதலில் தோத்தது எதனால நீங்கள் நினைக்கிறீங்க? முதல் பாட்டை கடவுள் வாழ்த்துன்னு அவன் என்ன கனவா கண்டான்? அவனோட அவசர புத்தியால் அவனோட காதலை அவன் இழந்துட்டான். அந்த இடத்திலேயே அவனுடைய காதலுக்காக உயிரையும் விட்டான். அவளுடைய காதலனின் மரணத்தை கண்டு அந்த கணமே அவளும் அவளுடைய உயிரை விட்டாள். இவ்வளோ நேரம் நீங்கள் யாருடைய கதை கேட்டுட்ருக்கீங்க ஞாபகம் வருதா? அது அம்பிகா பற்றி அமராவதியின் கதை தான்.